வணக்கம். நான் உங்கள் பாண்டியன் தான் பேசுகிறேன். இன்றைக்கி Hondaactiva 5G 4G அது மாதிரி லேட்டஸ்ட் உள்ள வண்டியில் ஆக்டிவாவில் எல்லாமே சேமாக கழட்டுற ஒரு சின்ன வீடியோ பதிவு. என்னோடய கஸ்டமர் கேட்டிருந்தாரு, ஆயில் எப்படி கைட்டி மாட்டலாம், நீ கொஞ்சம் வீடியோ ஒன்று போடுப்பா அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அந்த வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன் பாருங்கள். இப்போ லேட்டஸ்ட் ஆக்டிவாவில் பார்த்தீங்கன்னா கீழே வர ஆயில் ட்ரை போல்ட்டு பார்த்தீங்கன்னா 12 வரும். ஓல்டு ஆக்டிவாக இருந்தால் 17 வரும். கீழே வந்து இது 12. கொஞ்சம் ஓல்டு டியோ, இதை டியோக்கும் இந்த மாதிரி தான். நீங்கள் டியோக்கும் இந்த ஓல்டு நீங்கள் திருத்திட்டீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாத்தையும் பார்க்கலாம். இதுதான் ஆயில் ட்ரை போல்டு. இதில் வந்து ஆயில் வருது கீழே. நீங்கள் அதை கரெக்டாக தெரிஞ்சுக்கணும். லேட்டஸ்ட்டு 4G 5Gயில் வந்து இந்த ஆயில் ட்ரை போல்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த சைஸ் தலை வந்து பார்த்திங்கன்னா இந்த தலை பார்த்திங்கன்னா இது லேட்டஸ்ட்டில் 12, ஓல்டில் வந்து 17 வரும். ஆனால் த்ரெட் எல்லாம் ஒன்று தான். ஆயில் ஊற்றலான்ற பார்க்கலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 800 ml ஆயில் தான். 750 தான். ஆனால் 800 ml வரைக்கும் ஊற்றலாம். ரொம்ப அதிகமாக ஊற்றக்கூடாது. ஒரு சில 1 லிட்டர் ஆயில் வாங்கி வந்துட்டு ஊற்ற ரொம்ப கஷ்டம். ஸ்கூட்டர் டைப்புன்னு கேட்டால் அவங்களே கொடுத்துருவாங்க. 10W30 கேஸ்ட்ரால், ஷெல்லு, மோட்டோல், நீங்கள் எந்த பிராண்டட் ஆயிலாக இருந்தாலும் பிராண்டட் ஆயிலாக ஊற்றலாம். ஊற்றியாச்சு. இப்படி சப்போஸ் நம்மக்கிட்ட இப்போது இந்த மாதிரி கேஸ்டல் டப்பாவில் வாங்கி ஆயில் இந்த மாதிரி டப்பா இல்லாத பட்சத்தில், ஆயில் இல்லாத இந்த இப்போ நம்ம இந்த மாதிரி வாங்குகிறோன்னா கேஸ்டலில் இனிமேல் வரும். சப்போஸ் இல்லை இந்த மாதிரி இல்லை நம்ம புனலை வச்சு தான் ஊற்றணும் அப்படின்னா என்ன பண்ணலன்னு பார்த்தீங்கன்னா, வண்டியை சென்டர் ஸ்டாண்ட் போட்டுட்டு நல்லா பாருங்கள், அப்படியே சைட் ஸ்டாண்டில் போட்டுடலாம். சைட் ஸ்டாண்ட் போட்டுட்டு சென்டர் ஸ்டாண்டு ப்ளஸ் சைட் ஸ்டாண்டு போட்டுட்டு, ஆனால் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கணும். சாய்ச்சின்னா வண்டி சாய்ஞ்சிடும். பாருங்கள், வண்டி அப்படி சாய்ச்சிக்கும். இப்போ அந்த மாதிரி டைமில் புனலை வச்சு நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். இது சிம்பிளாக காட்டுறது தான் உங்களுக்கு நான் காமிச்சேன். ஆயில் ஊற்றியாச்சு ஆல்ரெடி. அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம, ஆனால் ஒரு ஆள் கண்டிப்பாக கூட ஒரு ஆள் இருக்கணும். ஏன்னா கொஞ்சம் கரெக்டாக இல்லை, ஸ்டாண்டு சரியாக இல்லை அப்படின்னா வண்டி சாஞ்சு விழுந்துடும். பாருங்கள், அவ்வளோதான். இப்படி தான் ஈஸியாக வந்து நம்ம இன்ஜினில் மாற்றிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். கோடம்பாக்கம் பாண்டியன்.